ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ugtrb எக்ஸாமுடைய ரிவிஷன் 17 வீடியோ இது வந்து யூனிட் 4 ஃபஸ்ட்டு 3 யூனிட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் யூனிட் 4 பொய்ட்ரியில் ஃபஸ்ட்டு 3 போயம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சாலிட்டரி ரீப்பர், செகண்ட் குப்லாகான், தேர்டு ஓட் டு நைட்டிங்கல். இதோட அவுட்லைன் ஸ்டோரி ப்ளஸ் MCQs நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சாலிட்டரி ரீப்பர். இந்த போயம் யாரோட இதுன்னா வில்லியம் வேர்ட்ஸ்வொர்த்தோட இது. இந்த போயம் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, ரைட்டர் ஒரு பசுமையான ஒரு பிளேஸில் நடந்து போயிட்டு இருப்பார். அங்கே வந்து ஒரு வயல் பார்ப்பார். மலைப்பகுதியில் இருக்க வயல் பசுமையாக இருக்கும். பார்க்கவே வந்துட்டு கண் கவர்ற மாதிரி இருக்கும்ல, பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பொண்ணு வந்துட்டு சிங்கிளாக அந்த வயலில் வந்துட்டு அறுவடை செஞ்சிட்ருப்பாங்க. அறுவடை செஞ்சிட்ருக்கப்போ ஒரு பாட்டும் வந்து அவங்க பாடிக்கிட்டே அறுவடை செஞ்சிட்ருப்பாங்க. ரைட்டர் அதை பார்த்துட்டு அப்படியே நின்றுவார். ஏன்னா இவர் நடந்து போகிறத பார்த்தா அந்த பொண்ணுக்கு டிஸ்டர்ப் ஆகி இல்லை வராங்கன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை நிறுத்திடுவாங்க. அதனால் வந்துட்டு இவர் அப்படியே நின்றுவார். இந்த போயமுடைய ஃபஸ்ட் ஸ்டார்டிங் லைன் என்னன்னா, பிஹோல்ட் ஹர் சிங்கிள் இன் த ஃபீல்டு. இந்த பொண்ணு பாடுற பாடலோடைய டோன் எப்படி இருக்கும்னா ரொம்ப சோகமாக இருக்கும், ஆனால் ரொம்ப இனிமையாக இருக்கும் அப்படின்னு ரைட்டர் சொல்லியிருப்பார். இவருக்கு என்ன லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜ் வந்து இவருக்கு புரியாது. அதோட அந்த சாங்கோடைய அர்த்தமும் வந்து ரைட்டருக்கு தெரியாது. ஆனால் இவர் அந்த டோனை வச்சு என்ன சொல்லுவாருன்னா, அந்த பாடல் யாருக்காக இருக்கும்னு இவர் நினைப்பாருன்னா, டெட் ரிலேட்டிவ்ஸ் இல்லைன்னா வாரில் டெட்டாக இருப்பாங்கள்ல அவங்க, இல்லைன்னா அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே சோகமான சேட் மூமெண்ட்ஸ் இருக்கும். அதை நினச்சி தான் அந்த பொண்ணு பாடுதுன்னு இவர் அந்த டோனை வச்சு சொல்லுவார். ஆனால் அந்த லாங்குவேஜ் வந்துட்டு இவருக்கு புரியாது. என்ன அதோட சாங்கோட அர்த்தமும் இவருக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இவர் அந்த பாடலோடைய இனிமையை பற்றி சொல்லுவார். இந்த பாடல் அந்த பள்ளத்தாக்கு ஃபுல்லாக போய் எக்கோவோட கேட்குறப்போ ரொம்ப இனிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி இந்த பாட்டை 2 பேர்ட்ஸ் கூட கம்பேர் பண்ணியிருப்பார். ஃபஸ்ட்டு நைட்டிங்கல் பாடுற பாட்டு, செகண்ட் வந்துட்டு குக்குவோடைய பாட்டு. ஃபஸ்ட்டு அரேபியன் பாலைவனத்தில் நடந்து போயிட்டு இருக்கிறப்போ ரொம்ப களைப்பாக இருந்துச்சுன்னா மரத்தடியில் வந்துட்டு இளைப்பாருவாங்க. அந்த டைமில் நைட்டிங்கல் பேர்ட் வந்துட்டு பாடுறத அவங்க இனிமையாக ரசித்து அவங்களுடைய கஷ்டம்லாம் தீர்ந்து அவங்க மனசு வந்துட்டு ஹாப்பியாக இருமா. ஆனால் அதை விடவே இந்த சாலிட்டரி ரீப்பரோடைய சாங் வந்துட்டு ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்லியிருப்பார். செகண்ட் வந்துட்டு குக்குவோடைய சாங். அது எங்கே சொல்லியிருப்பாருன்னா ஹீப்ரேட்ஸ், அது வந்து ஒரு யூரோப்பியன் தீவு. அங்கே வந்துட்டு ஸ்ப்ரிங் டைமில் குக்கு வந்து சிங் பண்ணுமா. அது வந்து த்ரில்லிங்காக இருக்கும்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி இந்த பாடல், இந்த சாலிட்டரி ரீப்பர் பாடுற பாட்டு எப்படி இருக்குன்னா, ஒரு துன்பம் காலம் முடிஞ்சு ஹாப்பியான மூமெண்ட் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இவருக்கு வந்துட்டு ஃபீல் ஆகுதுன்னு சொல்லியிருப்பார். லாஸ்ட்டாக இவர் போக மனசே இல்லாமல் அங்கேருந்து கிளம்பி போவார். அதே மாதிரி இது அவருடைய வாழ்க்கை முழுக்க இந்த பாடல் வந்து அவருடைய மனசுலேருந்து அழியவே அழியாதுன்னு சொல்லியிருப்பார். இந்த சாலிட்டரி ரீப்பர் போயமுடைய இம்பார்ட்டன்ட் MCQs பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், த சாலிட்டரி ரீப்பர் இஸ் எ லிரிக்கல் போயம். செகண்ட் கொஸ்டின், த சாலிட்டரி ரீப்பர் பப்ளிஷ்டு இன் டேஸ் 1807. தேர்ட் கொஸ்டின், த போயம் இஸ் அபவுட் எ டேஸ் யங் உமன் பட் மோர் அபவுட் த சாங் ஷீ இஸ் சிங்கிங். Fourth question, the solitary reaper is one of Wordsworth's most famous dash post-lyrical ballads lyrics. Fifth question, which country is called Highlands in Solitary Reaper? Scotland. Sixth question, how many stanzas in the Solitary Reaper? The 4 8-line stanzas written in tight iambic tetrameter. Seventh question, what is the rhyme scheme of this poem? AB, AB, CC, DD. Eighth question, what is the poetic device of Solitary Reaper? Metaphor. Ninth question, the poet compares the reaper with dash, nightingale and cuckoo. 10th question, Highland lass is dash, the gale from the mountains. 11th question, how many lines in this poem? 32 lines. 12th question, the solitary reaper
centers around a dash solitary girl singing in a field. 13th question. What kind of song was the reaper girl singing? Sad tune which echoes in the deep valley. 14th question. The speakers ask us to stop and listen to her tune or dash. Gently pause. 15th question. What are the two birds mentioned and compared with reaper's song? Nightingale and cuckoo bird. நெக்ஸ்ட் போயம் குப்லாகான். இது வந்துட்டு s.t.coleridge உடைய போயம். இந்த போயமில் 3 ஸ்டான்சாஸ் 54 லைன்ஸ் இருக்குது. இந்த போயமுடைய இன்னொரு டைட்டில் எ விஷன் இன் எ ட்ரீம் எ ஃப்ராக்மெண்ட். இது வந்து ஒரு இன்கம்ப்ளீட் போயம். ஏன் இது இன்கம்ப்ளீட் போயம்னு இவரே s.t.coleridge சொல்லியிருப்பார். ஏன் அப்படி சொல்லியிருப்பாருன்னா, இவர் வந்துட்டு ஒரு கனவு காணுவார். அந்த கனவுலேருந்துட்டு எந்திரிச்சோன்னே அந்த என்ன கனவு கண்டமோ அதை எழுதலான்னு வந்துட்டு பிளான் பண்ணியிருப்பார். எப்படி பிளான் பண்ணியிருப்பாருன்னா 200 to 300 லைன்ஸ் வந்துட்டு எழுதணும்னு பிளான் பண்ணியிருப்பார். ஆனால் அதுக்குள்ளே நடுவில் ஒருத்தர் குறுக்க வந்து அவர்கிட்ட 1 மணி நேரம் பேசிகிட்டு இருக்கறனால அவர் வந்துட்டு சில கனவெல்லாம் வந்துட்டு மறந்துடுவார். கொஞ்சம் தான் நினப்பு இருக்கும். அதை வச்சு கொஞ்சம் தான் 54 லைன்ஸ் தான் அவரால் எழுத முடியும். அதனால இதை வந்து இன்கம்ப்ளீட்டுன்னு சொல்லியிருப்பார். s.t.coleridgeக்கு ஓபியம் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். ஓபியம்னா வந்துட்டு ட்ரக்ஸ் மாதிரி. இவருக்கு வந்துட்டு உடம்பு சரியாமலும் இருக்கும். டாக்டர் வந்துட்டு மருந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த மருந்து சாப்பிடாம அந்த வலிக்கு ஓபியம் வந்துட்டு பெயின் கில்லராக யூஸ் பண்ணியிருப்பார். அப்போ வந்துட்டு அவருக்கு ஒரு மயக்கமாக இருக்கும். அந்த டைமில் வந்துட்டு ஒரு புக்கு படிப்பார். என்ன புக்குன்னா பர்ச்சாஸோடைய பில்கிரிமேஜ் புக்கு. இதில் வந்துட்டு லாஸ்ட் சென்டென்ஸ் அவர் தூங்க போகிறதுக்கும் முன்னாடி ஒரு லாஸ்ட் சென்டென்ஸ் வந்துட்டு படிச்சிருப்பார். என்னென்னா குப்லாகான் கிங் வந்துட்டு ஒரு அரண்மனையை கட்ட போகிறதா அந்த லைனை படிச்சுட்டு இவர் வந்துட்டு தூங்கிடுவார். தூங்குறப்போ 3 மணி நேரம் இவர் வந்து தூங்குவார். அதில் அந்த தூங்குறப்போ வர கனவு தான் இந்த போயம். என்னென்னலாம் அவர் கனவு கண்டாரோ அதில் கொஞ்சம் நினப்பு இருக்கிறதெல்லாம் ஒரு போயமாக எழுதியிருப்பார். இந்த போயம் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா 13th செஞ்சுரியில் இருக்க மங்கோலியன் ஜென்ரல் குப்லாகான் பற்றி தான். இவர் வந்துட்டு ஒரு அரண்மனையை கட்டுறதுக்கு ஆர்டர் போட்டிருப்பாரு. அந்த அரண்மனை வந்துட்டு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, அதை சுற்றிலையும் நேச்சர் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருப்பார். அந்த பிளேஸ் என்னன்னா ஜனடு. இது எங்கே இருக்குன்னா ஆல்ஃப் ரிவர் போகிற இடத்துல வந்துட்டு இருக்கும். இவர் சொல்கிற ஆல்ஃப் ரிவருமே இமேஜினேஷன் ரிவர் தான். இந்த நதி எப்படி இருக்குன்னா ஒரு சேக்ரெட் ரிவர்னு சொல்லுவார். ஏன்னா மனுஷங்களால் அளக்க முடியாத அளவுக்கு ஆழம் இருக்குமா இந்த ரிவர். இது வந்துட்டு ஒரு சூரிய ஒளியே இல்லாத அளவுக்கு ஆழமாக இருக்கிற கடலை போய் இந்த நதி வந்துட்டு சேரும். அதுக்கு நடுவில் வந்துட்டு குகை வழியெல்லாம் போய் சேரும். அந்த மாதிரி இடத்துல தான் இவர் வந்து இந்த குப்லாகான் வந்துட்டு ஒரு அரண்மனையை கட்டணும்னு பிளான் பண்ணி ஆர்டர் போட்டிருப்பாரு. அந்த இடம் எவ்வளோ பெரிய இடம்னா 10 மைல்ஸ் இருக்கும். அதை சுற்றிலையும் வந்துட்டு லார்ஜ் வால் இருக்கும் மாதிரி சொல்லியிருப்பார். கார்டன் இருக்கும். அங்கே வந்துட்டு ஃபுல்லாக க்ரீனரியாக தான் இருக்கும். அந்த காடு வந்து ரொம்ப அடர்த்தியாக பயமான காடாக தான் இருக்கும். ஆனால் பார்க்க பச்சை பசேன்னு இருக்கிறதுனால அழகாக இருக்கும்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி ஒரு அழகான நீர்வீழ்ச்சியை பற்றி சொல்லியிருப்பார். ஆனால் அது பார்க்க தான் அழகாக இருக்கும். ஆனால் அது ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். பூமியை பொழந்துட்டு வர மாதிரி அந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வர கல்லுங்கள்லாம் வந்துட்டு நிறைய துகள்லாம் வந்துட்டு அடிச்சுட்டு வருமா ஃபோர்ஸில். அதை பார்க்குறப்ப எப்படி இருக்கும்னா ஸ்டோன்ஸில் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த சவுண்ட்ஸு இந்த இயற்கை இதெல்லாம் கலந்தும் இந்த நீர்வீழ்ச்சியோட சவுண்டு வந்துட்டு குப்லாகானுக்கு எதை நினைவூட்டும்னா அவங்களுடைய அவங்களுடைய மூதாதையர்கள் குப்லாகானுடைய மூதாதையர்கள் வந்துட்டு போருக்கு நீ வந்துட்டு எப்பயுமே தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த சவுண்ட்ஸ் வந்து குப்லாகானுக்கு இருக்கும் அப்படின்னு s.t.coleridge சொல்லியிருக்காரு.
கால்ரிட்ஜ் வந்து ஒரு டைமு எத்தியோப்பியா கேர்ள் வந்துட்டு எத்தியோப்பியா மலையை பற்றி ஒரு பாடல் வந்துட்டு இசைக்கருவி வச்சு பாடியிருப்பாங்க. அந்த பாடலை இவர் வந்து திரும்பவும் நான் உருவாக்க முடிஞ்சால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி இவர் வந்து குப்லாகானோடைய அரண்மனையை நான் வந்து மேலே வந்துட்டு நானே கட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படி கட்டுறத நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். மில்க் ஆஃப் பேரடைஸ் அமிர்தத்தை உண்ட மாதிரி வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு அவர் எப்படி வந்துட்டு அந்த கனவை ரசித்தாரோ இந்த போயமை படிக்க படிக்க நம்ம ரீடர்ஸுக்கும் அதை அப்படியே நேரில் பார்க்குற மாதிரி இந்த போயமில் வந்துட்டு சொல்லியிருப்பார். S.t. கோல்ரிட்ஜோடைய ஃபேமஸான போயமில் இந்த குப்லாகானும் ஒன்று. இம்பார்ட்டன்ட் MCQs பார்த்தலாம் குப்லாகான் போயமில். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஃபுல் டைட்டில் ஆஃப் திஸ் போயம், எ விஷன் இன் எ ட்ரீம், எ ஃப்ராக்மெண்ட் ஆர் குப்லாகான். Second question, who wrote this poem Kublakhan? Samuel Taylor Coleridge. Third question, when was it completed and published? Completed in 1797 and published in 1816. Fourth question, what is the speakers described in this poem? Stately pleasure dome built in Xanadu. Fifth question, where was Kublakhan built pleasure dome? Alf. The sacred river ran through caverns measureless to man, down to sunless sea. Sixth question, what role did opium play in Kublakhan? It fueled Coleridge's dream that led to the poem. Seventh question, which river was imagined by Coleridge? Alf River. Eighth question, what did the person Porlock do? Interrupt Coleridge as he wrote the poem. Ninth question, what instrument did the Abyssinian maid play? Dulcimer. 10th question, what mountain did the maid sing of? Abora. 11th question, what literary sound device is used in the following line where all the sacred river ran? Consonants. 12th question, what object from the poem symbolized the source of inspiration for the poet? Milk of Paradise. 13th question, what theme does the woman wailing for her demon lover help develop in the poem? Captivity. 14th question, dash is the finest example of pure poetry removed from any intellectual content? Kublakhan. 15th question, Kublakhan is divided into dash stanzas, 3 irregular stanzas. 16th question, Kublakhan poem is a fragment because he dash never finished the dream inspired poem. தேர்ட் போயம் ஜான் கீட்ஸோடைய ஓட் டு எ நைட்டிங்கல். இந்த போயமோடைய அவுட்லைன் ஸ்டோரி மட்டும் பார்த்துடலாம். ஓட் டு நைட்டிங்கல் அப்படிங்கிறது கீட்ஸோடைய ஃபேமஸான போயமில் ஒன்று. இந்த போயம் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, கீட்ஸ் வந்துட்டு சோகமாக நடந்து போயிட்டுருப்பார் காட்டுக்குள்ளே. அப்போ அந்த காட்டில் நைட்டிங்கல் பறவை வந்துட்டு சிங் பண்ணிகிட்ருக்கு. அதை கேட்குறப்போ இவருடைய மைண்டே வந்துட்டு அப்படியே சேஞ்ச் ஆகுது. அதை வந்துட்டு ரசிக்க ஆரம்பிக்கிறாரு. நைட்டிங்கேலோடைய பாட்டை என்னன்னு சொல்லுவார்னா, இவர் இம்மோர்டல்னு சொல்லுவார். அதே மாதிரி பிப்ளிக்கல் டைம்ஸ்லேருந்து இது வந்துட்டு மாறாத ஒன்று அப்படின்னும் நைட்டிங்கேலோடைய பாட்டை சொல்லியிருப்பார். நைட்டிங்கேல் வந்துட்டு தூய்மையானது, துன்பமற்றது. இவங்க நைட்டிங்கேலுக்கு வந்துட்டு மனிதனுடைய துன்பம், கஷ்டம், நிறையா கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் நைட்டிங்கேல் வந்துட்டு சந்தோஷமாக பாட்டு பாடிட்டு இருக்கு. அதை வந்துட்டு ரசிச்சிட்ருக்காரு ஜான் கீட்ஸ். கீட்ஸ் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நைட்டிங்கேலோடைய பாட்டு வந்துட்டு அழியாதது தான், இம்மார்டல் தான். ஆனால் வந்துட்டு அதை கேட்குற மனிதர்களுடைய காலம் வந்துட்டு குறைவு தானே. அதனால் நம்ம இறந்துட்டோம்னா அந்த பாட்டை நம்ம கேட்க முடியாதுல்ல. அதனால் அந்த பாட்டு வந்துட்டு வீணாகிடுது அப்படின்னு இதில் சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட்டு கீட்ஸ் என்ன நினைப்பாருன்னா, நம்ம வந்துட்டு அந்த நைட்டிங்கேல் கூடவே வந்துட்டு நான் சேர்ந்துடணும்
மனிதருடைய துன்பத்திலிருந்தும் நான் விடுபட்டுருணும். நான் எப்படி நைட்டிங்கேல் ஹாப்பியாக துன்பம் எதுவும் தெரியாமல் அது பாட்டுக்கு சிங் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி நைட்டிங்கேல் கூட இவரும் பறந்து எதுவுமே துன்பம் எல்லாமே நம்ம மறந்து ஹாப்பியாக இருக்கணும்னு ஃபீல் பண்ணுவார். கொஞ்ச நேரம் கழித்து நைட் ஆயிரும். அந்த பறவையும் பறந்துடும். அந்த பறவை பறந்து போனதும் இவருடைய கற்பனையும் குறைஞ்ச மாதிரி இவர் ஃபீல் பண்ணுவார். தனிமையாகவும் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் இவர் இவ்வளோ நேரம் பார்த்தது உண்மையா இல்லை நம்ம கனவு கண்டுட்டு இருந்தோமா அப்படின்னு இவருக்கு ஒரு ஃபீல் வந்துடும். இதோட இந்த போயம் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு இந்த போயமோட இம்பார்ட்டன்ட் MCQs பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஹூ ரோட் ஓட் டு நைட்டிங்கேல்? ஜான் கீட்ஸ். செகண்ட் கொஸ்டின், வாட் இஸ் த மெயின் தீம் ஆஃப் ஓட் டு நைட்டிங்கேல்? நேச்சர், டிரான்சைன்ஸ் அண்ட் mortality. Third question, what does nightingale symbolize in the word? Nature and death. Fourth question, what kind of poem is Ode to Nightingale? Regular ode. Fifth question, Ode to Nightingale, the poet contrasts his dash, own misery with delight of the bird. Sixth question, what is the tone of the poem Ode to Nightingale? Melancholy and reflective. Seventh question, what are the flowers in Ode to Nightingale? White hawthorn, eglantine, violets and musk rose. Eighth question, who is Bacchus in Ode to Nightingale? Roman name of Greek god Dionysus. Ninth question, how many stanzas does Ode to Nightingale have? 8 stanzas, each of 10 lines. 10th question, which describes the stanza structure of Ode to Nightingale? Iambic pentameter except for 8th line of each stanza written in iambic trimeter. 11th question, why is the nightingale called an immortal bird? The bird, immortal for its humming, is not a fade away like humans, whether with age and death. 12th question, what is the rhyme scheme of Ode to Nightingale? AB, AB, CD, EC, DE. 13th question, who is the speaker in Ode to Nightingale? John Keats. 14th question, Ode to Nightingale first published in July 1819 in Annals of the Fine Arts. 15th question, what is an ode poem called? It is a type of lyric poetry. Thank you for watching friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும். பை.